ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கோல்டு இருமல் தும்மல் எது இருந்தாலும் ஒரே டீ, இஞ்சி துளசி டீ அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து நான் பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேங்க. டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு 3 பேருக்கு டீ போட போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு சில ஐட்டம்ஸ் எல்லாம் க்ரஷ் பண்ணணும். வாங்க அதை க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு துண்டு அளவுக்கு தோல் நீக்கி இஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. அதை நல்லா ஒரு கல்லில் வச்சு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 6-7 துண்டுகள் வந்து நான் மிளகு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் துளசி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த 3 தாங்க இந்த டீயே செம்ம டேஸ்ட்டாக போகுது அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும் இந்த டீ குடிச்சிங்கன்னா. இது எல்லாத்தையும் நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பவுடர்டாக ஆயிடுச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும் டீ. அதனால் ஓரளவுக்கு பட்டும் படாத மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துடணுங்க டீயில். அதாவது டிகாஷன் போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துடணும். இதை நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ சேர்த்துட்டேன். இதை 1 நிமிஷம் அப்படியே விட்டுட்டுங்க. அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அதுக்கப்புறம் நான் பால் சேர்த்துக்க போகிறேங்க. இதில் பால் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு 3 பேருக்கு தேவையான அளவு தான் டீ தயாரிக்க போகிறேன். ஸோ எனக்கு 2 கிளாஸ் பால் போதுமாக இருக்கும். இதுக்கு நான் ஊற்றிட்டேங்க. இது வந்து எவ்வளோ அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அது சிம்மில் வச்சு பாயில் பண்ணிங்கன்னா அதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி செமையாக சர்வ் பண்ணி செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். ரிலீஃபாக இருக்கும். ட்ரை திஸ், டோன்ட் மிஸ். பை.